ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியோட நன்மைகள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த அரிசியை தடை செய்யப்பட்ட அரிசி அல்லது ஃபார்பிட்டன் ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பழங்காலத்தில் அரசன் அரசியெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க. இந்த அரிசியை மக்கள் சாப்பிட ஆரம்பித்தா அவங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிறதால அரசர்கள் இதை மக்கள் பயன்படுத்துறதுக்காக தடை விதித்தாங்க. அதனால தாங்க இது தடை செய்யப்பட்ட அரிசி. இந்த அரிசியை தமிழ்நாட்டில் சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த 2 மாவட்டங்களில் அதிகமாகவே யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்லாம் கண்டிப்பாக இந்த அரிசியோட ஸ்வீட் கண்டிப்பாக ஒன்று இருக்குங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக் கலரில் இருக்கும். இது கருப்பாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்திங்கன்னா, அந்தோசயனின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால தான் இந்த அரிசி கருப்பாக இருக்குது. அதாவது வெள்ளை அரிசி, பழுப்பு அரிசி இது 2 கூடயும் கம்பேர் பண்ணும்போது இந்த கருப்பு கவுனி அரிசியோட சத்துக்கள் ரொம்பவே அதிகம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட USA, ஐரோப்பியா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடு எல்லாமே இதை இப்போ நிறையாவே பயன்படுத்துகிறாங்க. இந்த அரிசியை தினமும் உணவில் சேர்த்துக்கிறதால இது இதயம் சம்மந்தப்பட்ட நோய்களையும் புற்றுநோய் வராமையும் தடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் ரத்த அழுத்தம் சொல்கிற பிபி இருக்கிறவங்க இதை சாப்பிட்றதால பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு உதவும். கல்லீரலில் இருக்க கொழுப்பை வெளியேற்றி கல்லீரலை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த அரிசி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நார்ச்சத்து, புரதச்சத்து ரெண்டுமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற ஒயிட் ரைஸை கம்பேர் பண்ணும்போது இதில் ரொம்பவே அதிகம். நார்ச்சத்து இருக்க ஃபுட் சாப்பிடும்போது சீக்கிரமாகவே ஜீரணமாகும். அதனால் இந்த அரிசி ஜீரண சக்திக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. விட்டமின் இ, விட்டமின் பி இது ரெண்டுமே அதிகமாக இருக்கிறதால தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமையும் இது தடுக்கும். அதாவது நம்மளுக்கு இந்த தோலில் வர ரேஷஸ் அதெல்லாம் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மூளையோட செயல்திறனை அதிகரித்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசான காலங்களில் வர இந்த ஞாபக மறதி அதெல்லாமே இந்த அரிசி சாப்பிட்றவங்களுக்கு மேக்ஸிமம் வராது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அரிசியை கண்டினியூஸாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த அரிசியை கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டால் சர்க்கரை நோய் வராமல் பாதுகாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கவும் உதவும். மற்ற அரிசியை கம்பேர் பண்ணும்போது இந்த அரிசியை கம்மியாக தாங்க பயிரிடுறாங்க. அதனால் இதனுடைய விலை அதிகம். ஆனால் இதில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வேறு எந்த அரிசியிலையுமே கிடையாதுங்க. இந்த அரிசியில் கஞ்சி மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, ஸ்வீட்ஸு, அவல், பணியாரம் இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் செய்யலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த அரிசியை கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.